Hi hello friends, welcome back to கோவையங்காடி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம கோயம்புத்தூர் உக்கடத்துல இருக்கிற ஆரிஃபா ட்ரேடர்ஸ் தாங்க. உக்கடத்துக்கும் கரும்பு கடைக்கும் இடையில தாங்க இந்த ஷாப் இருக்கும். அப்ப நம்ம ரெண்டு பார்ட்டா தான் இந்த வீடியோ எடுத்துருக்குங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து உங்களுக்கு கிச்சன் ஐட்டம்ஸ், ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், மிக்ஸி, ஃபேன் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போறதுங்க. செகண்ட்ல வந்து நம்ம ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பிரியாணி பாட்டு தாங்க. சின்ன பாட்டில் இருந்து உங்களுக்கு நல்ல பெரிய பாட் வரைக்கும் இங்கே வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 900 rupees வருதுங்க. அதில் வந்து கொஞ்சம் பெருசு பாருங்கள், இது 1400 rupees வருதுங்க. எல்லாமே வந்து நான் இப்போ உங்கள் கடையில் சொல்லியிருக்கிற ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாங்க போகும்போது அவங்க வந்து நல்லா டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. இது வந்து உங்களுக்கு 2400 rupeesங்க. இந்த பிரியாணி பாட்டு வந்து உங்களுக்கு 3100 rupees வருதுங்க, 3100 ரூபாய். நெக்ஸ்ட் பாருங்க, இம்பெக்ஸ் பிராண்டோடதுங்க. இது வந்து உங்களுக்கு 4000 rupees வருதுங்க. இது வந்து உங்களுக்கு 2700 rupeesங்க. ஆனால் நீங்கள் இந்த ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ண போகும்போது உங்களுக்கு இது விட ரொம்ப கம்மியாக அவங்க கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு இம்பெக்ஸோடது தாங்க. 2600 rupees மட்டும்தாங்க இதோட ப்ரைஸு. இந்த பாட்டு வந்து உங்களுக்கு 2500 rupees. எல்லாமே வந்து ஆரஞ்சு பிராண்டில் கொடுத்துருக்காங்க. அதை விட கொஞ்சம் சின்னதுங்க, இது 1500 rupees. பின் இந்த ஸ்டீலில் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க இந்த கலெக்ஷனு. இது வந்து உங்களுக்கு 2100 rupees மட்டும்தான் வருதுங்க. இது ஸ்டீல்லே வந்து உங்களுக்கு ஹாட் பாக்ஸுங்க, பிஜிஎன் பிராண்டோடது, 1500 rupees வருதுங்க. இது அதை விட கொஞ்சம் சின்னது, 1100 rupeesங்க. இந்த ஸ்டீல் 5 பெட்டி பாருங்க, இது வந்து உங்களுக்கு 1100 rupees. இது ஒரு காம்போ ஆஃபர் செட்டு தாங்க, 5 பீஸ் இருக்குங்க, 1600 rupeesங்க. நல்ல வெயிட்டாகவும் இருக்குங்க, பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்குது. இதெல்லாமே பிஜிஎனோடதுங்க. இது வந்து ஸ்டீமர் தாங்க, க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு, குட்டியாக அழகாக இருக்குது, 1200 rupeesங்க. நம்ம அலுமினியத்துலலாம் வந்து உருளி பார்த்துருப்பீங்க. இது வந்து நான்ஸ்டிக் உருளிங்க, 1400 rupees வருது. இந்த பிரியாணி பாட் பாருங்க, இது வந்து உங்களுக்கு 2500 rupees வருதுங்க. இந்த கேஸ்ரோல் வந்து 1400 rupeesங்க. இது வந்து பிஜிஎன் பிராண்டோட கேஸ்ரோல் தாங்க, ஸ்டீலில் சூப்பராக இருக்குது, 2000 rupees வருதுங்க இதோட ப்ரைஸு. நிறைய நமக்கு வீட்டுக்கு தேவையான நிறைய பொருள் இங்கே வச்சுருக்காங்க. கிரீன் ஷெஃப்ல வந்து உங்களுக்கு நிறைய பொருளெல்லாம் இவங்க வச்சுருக்காங்க. குக்கர் இருக்குது, குக்கரே வந்து நிறைய 2 litersலேருந்து உங்களுக்கு 10 liters வரைக்கும் இருக்கா குக்கரெல்லாம் வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து இட்லி குக்கர் தாங்க. இந்த பெருசு வந்து 1600 rupees, அதில் சின்னதும் இருக்குங்க, 1400 rupees வருது. கிரீன் ஷெஃபோட 10 liter குக்கர் வந்து உங்களுக்கு 2000 rupees வருதுங்க. பக்கத்தில் இருக்கிறது வந்து 7.5 litersங்க, 1800 rupees வருதுங்க. நெக்ஸ்ட் இருக்கிறது வந்து 5 litersோடதுங்க, 1200 rupees வருதுங்க. இது லாஸ்ட்டு 3 litersோடது 800 rupees வருதுங்க. பின் இந்த மாதிரி பிளாக் கலரில் இருக்க குக்கர்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து க்ரீன் ஷெஃப்ல வந்து ஒரு காம்போ ஆஃபர் குக்கர்ஸ் தாங்க. 3 குக்கர் இருக்குது. ஒரு குக்கர் வந்து 5 liter, 3 liter, 2 liter அந்த மாதிரி 3 குக்கர் கொடுத்துருக்கு. 3க்கும் சேர்த்து 2 மூடி மட்டும்தாங்க, 3500 ரூபாங்க ப்ரைஸு. பின் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய குக்கரில் வந்து உங்களுக்கு நிறைய கம்பெனியோடதெல்லாம் வச்சுருக்காங்க. பின் இந்த மாதிரி இண்டக்ஷன் குக்கரும் வந்து உங்களுக்கு 1500 rupeesலேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. எல்லாமே வந்து பிராண்டட் ஐட்டம்ஸ் தாங்க இதெல்லாமே.
க்ரீன் ஷெஃப்ல வந்து உங்களுக்கு ஸ்டவ்வும் வச்சுருக்காங்க. பின்ன இம்பெக்ஸு ஐபல் எல்லாமே வச்சுருக்குங்க. ஐபல் வந்து எல்லாமே உங்களுக்கு 2000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. இந்த பட்டர்ஃப்ளை பிராண்டோடதுங்க 3 பர்னரோடது 2500 ருபீஸ் வருது. பின்ன இந்த மாதிரி ஹோபெல்லாம் வந்து உங்களுக்கு 10,000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. இந்த க்ரீன் ஷெஃப்ல வந்து 4 பர்னர் ஸ்டவ் தாங்க. இதோட ப்ரைஸ் 5500 ருபீஸ் வருதுங்க. இதுவும் வந்து க்ரீன் ஷெஃப்ல 4 பர்னர் தாங்க. 3500 ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸு. இந்த ஸ்டவ் பாருங்கள் ஐபல்து 10,000 ருபீஸ்க்கு இதோட ப்ரைஸு. இந்த மாதிரி ஹோப் எல்லாமே வந்து உங்களுக்கு 10,000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. பின்ன இந்த மாதிரி சிங்கிள் பர்னர் ஸ்டவ்வும் வச்சுருக்காங்க. இது வந்து பஜாஜ் பிராண்டோடதுங்க. க்ரீன் ஷெஃப்லும் இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு 1000 ருபீஸ் அந்த மாதிரி ரேட்டில் தான் இருக்குங்க. பாருங்கள் ஸ்டவ்வே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பின்ன இந்த மாதிரி கெட்டல் எல்லாம் இருக்குங்க. இம்பெக்ஸு மகாராஜா க்ரீன் ஷெஃப் அந்த மாதிரி நிறைய பிராண்டிலான கெட்டல் எல்லாம் வச்சுருக்காங்க. சாண்ட்விச் மேக்கரும் இருக்குங்க. பின்ன இந்த மாதிரி பிளெண்டர் வச்சுருக்காங்க. பிளெண்டர் வந்து உங்களுக்கு 2 ஜாரோடதுங்க 2000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. இந்த சாண்ட்விச் மேக்கர் வந்து உங்களுக்கு 2000 ருபீஸ் வருதுங்க. இந்த டோஸ்டர் வந்து உங்களுக்கு 1500 ருபீஸ்லேருந்து இருக்குங்க. பின் இந்த மாதிரி பீட்டர் எல்லாம் வந்து உங்களுக்கு 700 750 அந்த மாதிரி ப்ரைஸிங்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. இந்த சாண்ட்விச் மேக்கர் வந்து உங்களுக்கு 1500 ருபீஸ்லேருந்து இருக்குங்க. பின் இந்த மாதிரி மிக்ஸி எல்லாம் வந்து நிறைய கம்பெனியோட மிக்ஸி எல்லாம் வச்சுருக்காங்க. ₹2000 15,000 வரைக்கும் இருக்கிற மிக்ஸி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குங்க. இந்த பாஷ் பிராண்டோட மிக்ஸி வந்து உங்களுக்கு 5500 ருபீஸ் வருதுங்க. 750 வாட்ஸுங்க இது. இம்பெக்ஸோடது வந்து 1000 வாட்ஸுங்க 2000 ருபீஸ் வருதுங்க. இது வந்து இம்பெக்ஸோடதுங்க. இம்பெக்ஸ் பேந்தர்னு சொல்லிட்டு ஃபுட் ப்ராசஸரும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 6500 ருபீஸ் வருதுங்க. இந்த ஆல்ஃபா லாரான்னு போட்டிருக்க இந்த கம்பெனி வந்து உங்களுக்கு 3000 ருபீஸுங்க. இந்த க்ரீன் ஷெஃபோட மெர்க்குரி வந்து உங்களுக்கு 3000 ருபீஸ் வருதுங்க. இந்த கிளென் கம்பெனியோடதும் இருக்குங்க 2500 ருபீஸ் வருது. இந்த அயன் பாக்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. இது எல்லாமே இம்பெக்ஸ் பிராண்டோடது. மகாராஜாலும் இருக்குங்க. இது வந்து 550 ருபீஸுங்க. பின் இந்த மாதிரி கிரைண்டர் வச்சுருக்காங்க. 2 கிலோ வரைக்கும் ஆட்டுற மாதிரி கிரைண்டர் தாங்க இது. நல்லா பெருசு. லக்ஷ்மி பிராண்டோடதுங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 6000 ருபீஸ் வருதுங்க. இது வந்து ஒரிஜினல் லக்ஷ்மி பிராண்டு தாங்க. பார்க்க போகிறது வந்து பிளாக் அண்ட் டெக்கரோட ஒரு ஓடிஜி ஓவன் தாங்க. சூப்பரான ஒரு ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்காங்க. 2000 வாட்ஸு 60 லிட்டர்ஸுங்க. இதோட எம்ஆர்பி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு
இல்லை வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி தாங்க. ப்ரைஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 23,995 ருபீஸுங்க. ஆனால் உங்களுக்கு ஆஃபரில் 12,000 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இந்த லக்ஷ்மி டேபிள் டாப் வெட் கிரைண்டர் வந்து உங்களுக்கு 2,000 ருபீஸுங்க. அல்ட்ரா ஷெஃப் வந்து உங்களுக்கு 2,500 ருபீஸுங்க. இதுவும் லக்ஷ்மி பிராண்டோட தாங்க. 3 லிட்டரு 3,700 ரூபாங்க. இது பாருங்க, ப்ரெஸ்டீஜில் கொடுத்துருக்காங்க. நல்லா காம்பேக்டான டிசைனில் தான் பண்ணியிருக்காங்க. வித் டைமருங்க. இது 5,300 ருபீஸ் வருது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து கெல்வினேட்டரோட ஏர் கூலர் தாங்க. 30 லிட்டர்ஸு. இதுவும் வந்து ஹாஃப் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. 12,000 ருபீஸோடது உங்களுக்கு 6,000 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து சிம்னி தாங்க. 47,295 ப்ரெஸ்டீஜோட சிம்னி வந்து உங்களுக்கு வெறும் 20,000க்கு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் இங்கே வந்து ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி எல்லாமே வச்சுருக்குங்க. நம்ம பார்க்க போகிறது ஃப்ரிட்ஜு தாங்க. எம்ஆர்பி பாருங்கள், 84,490 ருபீஸோடது உங்களுக்கு 60,000 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஃபைனல் பண்ணும்போது உங்களுக்கு 50,000 ருபீஸ்க்கு கிடைக்குங்க. சைட் பை சைட் ஃப்ரிட்ஜு தாங்க இது. கெல்வினேட்டர் பிராண்டோடதுங்க. இன்வெர்டர் மாடலுங்க. 580 லிட்டர்ஸ் வருது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஹையரோட ஃப்ரிட்ஜுங்க. 68,400ஓடது உங்களுக்கு 40,000 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இது கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜு தாங்க. பாருங்க, நல்லா பெருசாக இருக்குது, ஸ்பேஷியஸாக இருக்குது. ஃபைனல் ப்ரைஸ் 33,000ங்க. எல்லா பிராண்ட்லையும் வச்சுருக்காங்க. இது வந்து வேர்ல்பூலோடது. இது வந்து உங்களுக்கு 30,000 ருபீஸ்க்கு ஃபைனல் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், 46,990ஓடது உங்களுக்கு 32,500 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஃபைனலாக வந்து உங்களுக்கு 27,500 ருபீஸ்க்கு கிடைக்குங்க. இந்த பொருள் எல்லாமே வந்து உங்களுக்கு கம்பெனி வாரண்டி இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து எல்ஜியில் இன்வெர்டர் மாடலுங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 35,000 போட்டிருக்காங்க. ஆனால் ஃபைனலாக வந்து உங்களுக்கு 30,000 வரைக்கும் பண்ணுவாங்க. இந்த சாம்சங் ஃப்ரிட்ஜ் வந்து உங்களுக்கு 22,600 ருபீஸ்க்கு ஃபைனல் பண்ணுவாங்க. இதுவும் கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜு தாங்க. இதில் வந்து ஒரு ஆப்ஷன் கூட இருக்குது பாருங்கள், கர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. தயிரும் நீங்கள் இதிலே பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் பால் ஊற்றி வச்சா போதுங்க, கொஞ்சம் நேரத்துலேயே வந்து உங்களுக்கு கர்டும் பண்ணிக்கலாங்க. இது கெல்வினேட்டர் பிராண்டோடதுங்க. 32,000ஓடது. இவங்க ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 22,000. ஃபைனலாக வந்து உங்களுக்கு வெறும் 18,000க்கு கிடைக்கும். நல்ல பெரிய ஃப்ரிட்ஜ் தாங்க, பாருங்கள்.
நெக்ஸ்ட் இது பாருங்கள் 50,990 ஓடது உங்களுக்கு 35,500 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஃபைனலாக உங்களுக்கு வந்து 30,000 ருபீஸ்க்கு கிடைக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஐஎஃப்பி வாஷிங் மிஷின் தாங்க. 25% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் தான். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 39,290 ருபீஸ். அதுலேருந்து 25% டிஸ்கவுண்ட் போக 28,000 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங் எதுவுமே இல்லை. Thanks for watching.